ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கூல் பாய்ஸ் பெயிண்டிங். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, ஏர் கம்ப்ரஸருக்கு வந்து ஆயில் சேஞ்ச் பண்ண போகிறோம். அதோட ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போட்டு இது போன்ற பயனுள்ள வீடியோக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏர் கம்ப்ரஸர் வந்து ஆயில் லெவல் வந்து அடிக்கடி செக் பண்ணணும். ஆயில் லெவல் சரியாக இல்லைன்னா அடிக்கடி நம்ம கம்ப்ரஸர் வந்து ஹீட் ஆகி ஆஃப் ஆகும். அப்போமே தெரியும் நமக்கு ஆயிலில் பிரச்சனை இருக்குதுன்னு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஆயில் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆயில் வந்து ரொம்ப பிளாக்காக இருக்குது, ரொம்ப தொளி மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. அதனால் இது ஆயில் சேஞ்ச் பண்ணி ஆகணும். அடிக்கடி ஹீட் ஆகி ஆஃப் ஆகுது. அதனால் அந்த ஆயிலை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுறது நல்லது. பார்த்திங்கன்னா இது வந்து பீட்டாலி கம்பெனியோட 50 லிட்டரு கெப்பாசிட்டி உள்ள ஏர் கம்ப்ரஸரு. இதை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த ஏர் ஃபில்டர் ரிமூவ் பண்ணிடணும். அதுக்கப்புறமா அதுக்கு மேலே உள்ள கவரும் நம்ம ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணால் தான் நம்ம ஆயிலை வந்து ரிமூவ் பண்ண முடியும். நம்ம மேலே உள்ள கவரை ரிமூவ் பண்ணியாச்சுன்னா அந்த சைடில் பார்த்திங்கன்னா ஒரு ஆயில் ட்ரெயின் பிளாக் ஒன்று கொடுத்துருப்பாங்க. மேலே வந்து ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு கேப் கொடுத்துருப்பாங்க ஆயில் உள்ளே விட்ற மாதிரி. அதை ரிமூவ் பண்ணிடலாம். கீழே வந்து நம்ம இந்த ஆயில் ட்ரெயின் பிளக் தான் இருக்குது. இது வந்து 18-19 ஸ்பேனர் வச்சு ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு டப்பா ஒன்று எடுத்துக்கலாம் ஆயில் எடுக்கிறதுக்கு. இல்லை ஏதாவது ட்ரே மாதிரி எதாவது இருந்தாலும் ஓகே தான். நமக்கு ஆயில் லெவல் மாறாமல் இருந்தால் ஓப்பன் பண்ண உடனே வந்துடும். இது லெவல் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம சரித்து தான் எடுக்கணும் ஆயில் லெவல் கரெக்டாக இருந்தாலும் கடைசியில் கொஞ்சம் அதே மாதிரி சரித்து தான் எடுத்தாகணும். பார்த்திங்கன்னா தெரியும், கருப்பு கலரில் ரொம்ப வீக்காக இருக்குது ஆயில். வேஸ்ட் ஆயில் வந்து நம்ம ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு தான் அடுத்து சேஞ்ச் பண்ணணும். அதுக்கு முன்னால் வந்து நம்ம ஆயில் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து ஒரு 50 to 100 ml போல் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஆயிலை விட்டு இந்த ட்ரெயின் பிளாக்கை நம்ம லாக் பண்ணிவிட்டு ஆயில் விட்டு திருப்பி கம்ப்ரஸரை ஓட்டிக்கிட்டு திருப்பியும் அந்த ஆயில் எடுத்துட்டோம்னா உள்ளே இருக்கிற ஓட்டைகளில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்லிட்ஜியாக உள்ள எல்லா ஆயிலும் ரிமூவ் ஆயிரும். ஏன்னா உள்ள ரன்னிங்கில் இருக்கிற ஆயிலெலாம் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி எடுக்கும்போது வராது. கொஞ்சம் ஆயில் விட்டு நம்ம ரன் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணோம்னா அதுவும் நமக்கு ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த மாதிரி ப்ராசஸ் தான் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு 100 ml போல் விட்டு கம்ப்ரஸரை ரன் பண்ணலாம். ஒரு 1 நிமிஷம் 2 நிமிஷம் ஓட்டிக்கிட்டு ஃபுல்லாக வந்து திருப்பியும் இருக்கிற ஆயிலை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணதுலேருந்து உள்ளே இன்னும் தங்கி இருக்கக்கூடிய வேஸ்ட் ஆயில் இந்த இதில் வந்து நம்ம திருப்பி எடுத்துடலாம். இப்படி நம்ம ரன் பண்ணதுனால அதனால் ஃபுல்லாக நமக்கு உள்ளே வந்து எல்லாமே கிளியர் ஆகிடும். இப்படி பண்ணிவிட்டு தான் நம்ம ஏர் கம்ப்ரஸர் வந்து ஆயில் வந்து ஃபில் பண்ணணும். அப்போ தான் கொஞ்ச நாள் அதிகமாக இன்னும் போகும் அடுத்த இதுக்கு. ஃபுல்லாக ரிமூவ் பண்ணியாச்சு. நம்ம வந்து ட்ரெயின் பிளாக்கை வந்து டைட் பண்ணிடலாம். ஃபுல்லாக டைட் பண்ணிவிட்டு நம்ம ஆயில் லெவலுக்கு ஆயிலை வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிடணும்.
ரொம்ப நாள் நம்ம ஆயில் சேஞ்ச் பண்ணாமல் ஓட்டிகிட்டு இருந்தோம்னா உள்ளே வந்து இன்ஜின் வந்து கரப்டர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நமக்கு அடிக்கடி ஹீட்டாகி ஆஃப் ஆகும்போதே நம்ம நோட் பண்ணணும். ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஆயில் லெவலில் பார்த்தாலே தெரியும் மேக்ஸிமம். அதேமாதிரி ஆயில் நம்ம என்ன மாதிரி கண்டிஷனில் இருக்குன்னு அந்த கண்ணாடி வழியாக பார்த்தோம்னாலும் நமக்கு தெரியும். ரொம்ப கருப்பாக இருந்ததுன்னா நம்ம உடனே மாற்றிட வேண்டியதான். லெவல் கரெக்டாக இருக்குது அதனால் மாற்றண்டான்லாம் பார்க்கக்கூடாது. ரொம்ப பிளாக்காக இருந்தாலும் நம்ம ஆயிலை மாற்றிடணும். ஆயில் ஃபுல்லாக நம்ம ஃபில் பண்ணிவிட்டு அந்த ரெட் பாயிண்ட்டை பார்த்துடணும். அந்த பாயிண்ட் லெவலு ஊற்றிக்கிட்டு லெவலுக்கு நம்ம ஃபில் பண்ணிவிட்டு நம்ம மேலே காப்பாக இது பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம லெவலுக்கு கரெக்டாக ஃபில் பண்ணியிருக்கோம் அந்த ரெட் லெவலுக்கு. இனிமேல் நம்ம கேப்பை போட்டு மூடிட்டு நார்மலாக நம்ம எல்லாம் கவரெல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி ரன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம கம்ப்ரஸர் யூஸ் பண்ணும்போதே அடிக்கடி ஆஃப் ஆனாலும் அதே மாதிரி அந்த ஆயில் லெவல் குறைஞ்சிருந்தாலும் அதே மாதிரி ஆயில் வந்து நமக்கு ரொம்ப பிளாக்காக இருந்தாலும் உடனே ஆயிலை மாற்றி ரன் பண்ணணும். அப்போ தான் கம்ப்ரஸர் வந்து நமக்கு லைஃப் தரும். எல்லாம் போட்டு நம்ம இந்த கவரை மாட்டிடலாம். இதுக்கு இந்த பீட்டாலி இதில் வந்து நமக்கு இந்த ஏர் ஃபில்ட்ரு வந்து நமக்கு அந்த த்ரெட் வந்து நமக்கு பிளாஸ்டிக்லேயே கொடுத்துருப்பாங்க. அது ஹீட்டில் வந்து உருகி போச்சு. அதனால் நான் இது ரெண்டாவது தனியாக வாங்கி மாட்டியிருக்கேன். இனிமேல் நம்ம வந்து நம்ம ஃபாலோ பண்ணி கம்ப்ரஸர் யூஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கம்ப்ரஸர் ஆயில் சேஞ்ச் பண்ணுறது எப்படின்னு பார்த்துருப்பீங்க. எதுவும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோக்கு அப்படியே ஒரு லைக் கொடுங்க. எல்லோரும் வீடியோ பார்த்து ரொம்ப நன்றி. அப்படியே எல்லோரும் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.